அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத்துக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது கடல் பாசி 3 in 1 செய்கிறது எப்படி இருக்குது. அதுக்கு தேவையான பொருள் காய்ச்சிய பால், சீனி, கடல் பாசி, தண்ணி, பாதாம் தோல் நீக்கி கட் பண்ணி வச்சது. அது தோல் நீக்கிறதுக்கு வெந்நீரில் கொஞ்சம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா தோல் உரிச்சனா வந்துடும். ஏலக்காய் பொடி, உப்பு, எசன்சி, பிஸ்தா, ரோஸு, வெண்ணிலா. தேவையான பொருட்கள். இப்போ நம்ம அடுப்பை ரெடி பண்ணி பாத்திரத்தை இது பண்ணி 200 மில்லி தண்ணி ஊற்றணும். 200 மில்லி தண்ணிக்கு 3 கிராம் கடல் பாசி. இது நல்லா 100 மில்லி தண்ணி அளவுக்கு நல்லா வற்றி வரும்போது நல்லா எல்லாம் கரைஞ்சிரும். கடல் பாசியுடையது எல்லாம் கரைஞ்சதுக்குமா ஒரு சிட்டிகை ஏலக்காய், ஒரு சிட்டிகை உப்பு, அதுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் சீனி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சீனி நல்லா தூக்கலாக தான் இருக்கும் டேஸ்ட்டு. அது சுகர் கம்மி பண்ணுறாங்க வேணால் கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் 3 டேபிள் ஸ்பூன் கரெக்டான இது. நல்லா கரைஞ்சணும், நல்லா கொதிக்க வைக்கணும். கொதித்து கரைஞ்சோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு காய்ச்சிய பால் 100 மில்லி எடுத்து அதில் ரோஸ் எசன்சி ஒரு 5 ட்ராப்ஸ் ஊற்றி நல்லா கலக்குனிங்கன்னா அங்கே அப்புறமா நம்ம காய்ச்சி வச்சுருக்க அந்த கடல் பாசியில் இதையும் ஊற்றி நல்லா கலக்கி விடணும். நல்லா கலக்கி விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஒரு பாத்திரத்தில் அந்த நம்ம காய்ச்சிய கடல் பாசியை ஊற்றிடணும். எல்லாத்தையும் ஊற்றினதுக்கப்புறமா கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோங்க பாதத்தை மேலே தூவணும். கொஞ்சம் ஆறி வரும்போது இதே மாதிரி நம்ம 2வது இது பண்ணுறதுக்கு தயாராகணும். அதுக்கப்புறமா அந்த பாலுக்கு வெண்ணிலா எசன்சி போட்டு அதே மாதிரி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெண்ணிலா இதை நம்ம அடுப்பை நல்லா கொதித்து நல்லா கரைஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை பாலை ரெடி பண்ணி அதே மாதிரி இதில் சேர்த்து அதை அதுக்கு மேலே கொஞ்சம் ஆற விட்டு ஊற்றணும். ஊற்றிட்டிங்கன்னா 2வதும் சரியாயிடும். அது கொஞ்சம் ஆறி வர நேரத்தில் மேலே பாதாத்தை தூவிடணும். இதே மாதிரி 3வது இதுக்கு பிஸ்தாவுடைய எசன்சி. அதை இப்போ பிஸ்தாவுடைய எசன்சி நல்லா போட்டு பாலில் காய்ச்சிய பாலில் 100 மில்லி பாலில் கலக்கி அதே மாதிரி சேர்த்து நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு அதையும் அடுத்தாப்புல 3வது இதில் நம்ம ஊற்றணும். ஊற்றி நல்லா ஃபுல்லாக ஊற்றினதுக்கப்புறமா கொஞ்சம் ஆறி வரும்போது பாதத்தை நம்ம தூவி நல்லா தூவி விட்டு நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒன்று போல் 3 in 1 நல்லா வந்திருக்கும். நல்லா வந்திருக்கும். இப்போ 4 ஆறின பிறகு கத்தியை வச்சு 4 பக்கமும் எடுத்து விட்டுடணும். எடுத்து விட்டதுக்கு நமக்கு தேவைக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம்.